சண்டே ஆஃப்டர்நூன் நான் வந்து சீரகசம்பா பிரியாணி வந்து பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். அதோட ரெசிபி போடுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கறி வாஷ் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கிறேன். நான் செய்கிற அளவு வந்து பார்த்தீங்கன்னா 7-8 பேர்கிட்ட வந்து சாப்பிட்லாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நெய் போட்டுக்கிறேன். அப்புறம் வேணுங்கிற இந்த கரம் மசாலா எல்லாமே வந்து போட்டுக்கிறேன். என்னென்ன ஸ்பைசஸ் இருக்கோ எல்லாமே வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கை புதினா, ஒரு கை கொத்தமல்லி இலை அதெல்லாம் வந்து நல்லா வதக்கிட்டு ஒரு 10 செகண்ட்ஸ் வதக்கினா போதும். அதுக்கு மேலே வந்து ஒரு 5 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தது போடுறேன். அதுக்கு மேலே வந்து ஒரு 5 தக்காளி வந்து போடுறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வந்து போடணும். ரெண்டும் நல்லாவே வதங்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன், தயிர் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில்லி பவுடரு, மல்லி பவுடரு இது ரெண்டும் வந்து வேணுங்கிற மெஷர்மெண்ட் வந்து போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு 2 விசில் விட்டுட்டு நான் ஃபஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அதாவது ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி. இது கரெக்டாக மெஷர்மெண்ட் இருந்தாலே பிரியாணி வந்து சூப்பராக வரும். அதுக்கப்புறம் அரிசி, லெமன் ஜூஸ், உப்பு, பிரியாணி மசாலா போட்டுட்டு ஒரு 2 விசில் விட்டுட்டு நம்ம தம் பிடிச்சோன்னா நம்மளுக்கு பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். செம்ம டேஸ்டியாக இருக்கும்.